ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதில் இருக்க பார்ட்ஸ் வந்து என்னென்ன மாதிரி ஒர்க் ஆகுது, பேசிக் மெயின்டெனன்ஸ் ஃப்ரிட்ஜில் நம்ம என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இதில் நம்ம பார்த்துட்ருக்க பார்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்சர்ன்றது நமக்கு எப்படின்னா அந்த ஹாட்டான கேஸை வந்து கூல் பண்ணுறதுக்கான ஒரு பார்ட்டு தான் அது. மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும், ஏசி ஃப்ரிட்ஜ் இதில் எல்லாத்துலேயுமே வந்து கம்ப்ரஸர், கண்டென்சர், எக்ஸ்பென்ஷன் வால், எவாப்ரேட்டர், இந்த 4 பார்ட் வந்து முக்கியமானது. இதில் வந்து இந்த நம்ம பார்த்துட்டு இருக்க கம்ப்ரஸர் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ரெஃப்ரிஜரண்ட்டை வந்து பம்ப் பண்ணி நமக்கு வந்து கண்டென்சர் மூலயமா அந்த ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் கேஸ் வந்து கூல் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டெய்னர் ஃபில்டர் ஆகிட்டு கேப்லரி டியூபுக்கு வரும். கேப்லரி டியூப்லேருந்து லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் லிக்யூடாக வந்து ஃப்ரீசர் எவாப்ரேட்டர் உள்ளே போயிட்டு அங்கே ஃபுட்டில் இருக்க ஹீட்டை வந்து எடுத்துக்கிட்டு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அந்த லிக்யூடு வந்து வேப்பராக கன்வெர்ட் ஆகிட்டு திரும்ப வந்து அக்யூமுலேட்டரில் வந்து லிக்யூடு வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த மீதி இருக்க வேப்பரை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸருக்கு வந்து சக்கிங் ஆகிட்டு திரும்ப கம்ப்ரஸ் பண்ணும். இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக நடக்கும் இந்த ஃப்ரிட்ஜில். சில ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியே இந்த பிளாக் கலர் கண்டென்சர் காயில் இருக்குல்ல, இது தெரியும். சில ஃப்ரிட்ஜில் தெரியாது. தெரியாத ஃப்ரிட்ஜில் என்னென்னா இன்பில்ட் உள்ளுக்குள்ளேயே வந்து இந்த காயில் இருக்கும். பட் என்ன டிஃப்ரென்ஸ்னால், நம்ம கண்டென்சர் காயிலில் ஏதாச்சும் லீக் அப்படின்னா நம்ம இது வெளியவே அடிச்சுக்கலாம், வெல்டிங் பண்ணிக்கலாம். பட் இதே வந்து உள்ளே இருக்க இன்பில்டு கண்டென்சர் காயில்னால் நமக்கு வந்து லீக் எதுவும் அரெஸ்ட் பண்ண முடியாது. இதே மாதிரி கண்டென்சர் காயில் வெளியே வந்து ஃபிக்ஸ் பண்ணி திரும்ப வந்து நம்ம கேஸ் ஃபில் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி அந்த கம்ப்ரஸர்லேருந்து வர ஹாட் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டென்சர் காயிலில் அந்த பெண்ட் ஆகிட்டு கீழே அப்படியே போகும். மேலே போயிட்டு அப்படியே பெண்டே வந்து ஃபைனலாக வந்து இந்த ஸ்ட்ரெயினரில் வந்து ஃபில்டர் ஆகும். ட்ரையரில் ஃபில்டர் ஆகிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேப்லரி டியூப், இதுதான் முக்கியமான பார்ட்டு. இந்த ப்ரெஷரை வந்து ரெடியூஸ் பண்ணி நமக்கு வந்து லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் கேஸை வந்து ஃபுல்லாக லிக்விடாக மாற்றுறது இந்த டியூப் தான். இது வந்து பார்த்திங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அந்த உள்ளே இருக்க டியூப் சைஸு, ஹோல்ஸோட சைஸு, அதே மாதிரி மீட்ரு எவ்வளோ லென்த்து வந்து இது போடணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கால்குலேஷன் பேஸ் பண்ணி தான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவாப்ரேட்டர் அந்த ஃப்ரீசர்லேருந்து வர லிக்யூடையும் இந்த கேப்லரிலேருந்து போகிற நார்மல் டெம்பரேச்சர் நார்மல் ப்ரெஷர் கேஸையும் வந்து ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா வந்து லூப் பண்ணி ஒன்று கனெக்ட் பண்ணி எடுத்துன்னு போவாங்க. என்ன பர்பஸ்னால் அது வந்து சப்கூலிங் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்ன ஆகுனா அந்த கேப்லரியில் இருக்க ஹீட்டை வந்து அந்த செக்ஷன் கேஸ் வந்து எடுத்துக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து லிக்விட் வந்து கம்ப்ரஸருக்கு வரக்கூடாது. அப்போ வந்து நமக்கு அதில் ஏதாச்சும் லிக்விட் பார்ட்டிகள் இருந்ததுன்னா இந்த கேப்லரியில் இருக்க ஹீட் வந்து நமக்கு அதை எடுத்துக்கிட்டு ஹீட் எக்ஸ்சேஞ்ச் ஆகிட்டு ஃபுல்லாக நமக்கு வேப்பராக கம்ப்ரஸருக்கு வரும். அதேமாதிரி இந்த கேப்லரி வந்து பார்த்திங்கன்னா அந்த செக்ஷன் லைனில் இருக்க சில்னஸை வந்து எடுத்துக்கிட்டு கூலிங் வந்து அதாவது லிக்யூட் வந்து நமக்கு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும். பேசிக்காக நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க பார்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த எவாப்ரேட்டர் ஃப்ரீசர் பார்ட்டை வந்து எவாப்ரேட்டர் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் பார்ட்டில் நம்ம பார்க்க வேண்டியது, நமக்கு இந்த தெர்மோஸ்டாட் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு என்ன பேசிக்கான லோடு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி லோ மீடியம் ஹை அதுக்கேற்ற மாதிரி செட்டிங் வச்சுக்கலாம். பட் லோ லெவலில் வைக்கிறது தான் பெட்ரு. என்ன ரீசன்னா, உங்களுக்கு ஹையில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் வந்து கட் ஆஃப் ஆகாது, ஓவர் கூலிங் வரும். அதனால் வந்து நீங்கள் லோலேயே வைக்கலாம், நமக்கு தேவையான கூலிங் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை அது பத்தலை அப்படின்னா மட்டும் மீடியமில் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஹையில் வச்சோம் அப்படின்னா நம்ம கம்பல்சரியாக கம்ப்ரஸர் வந்து கண்டினியூஸாக ரன்னிங்கில் இருக்கும், ஓவர் கூலிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் பார்க்குறது இந்த டோர் சுவிட்ச். இந்த டோர் சுவிட்ச் என்ன பர்பஸ் பார்த்திங்கன்னா, நமக்கு டோர் ஓப்பன் பண்ணோடனே லைட் எரியும், டோர் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆகிறதுக்காக தான் அந்த டோர் சுவிட்சு. டோர் க்ளோஸ் பண்ணும்போது இந்த டோர் சுவிட்சை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுனால நமக்கு லைட் ஆஃப் ஆகிடும். நமக்கு ஃப்ரிட்ஜில் அவங்க இந்த தெர்மோஸ்டாட்க்கு நம்ம செட்டிங் வேல்யூ வைக்கிறோம் இல்லைங்களா, அவங்க கொடுத்துருக்கிறது என்னென்னா வின்டரில் வந்து லோ வச்சுக்கலாம், பட்டு சம்மரில் வந்து ஹை வச்சுக்கலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் நான் சம்மர்லேயுமே வந்து லோ தான் மெயின்டைன் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து கூலிங் வந்து நார்மலாக இருக்கிறதுனால நான் அதிலே வச்சுருக்கேன். தேவைன்னா மட்டும் நம்ம ஹையில் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஃப்ரிட்ஜில் 2 டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜ் இருக்குது. நம்ம சிங்கிள் டோர் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் சொல்கிறோம். இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் இருக்க கூலிங் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட், அதாவது நம்ம உள்ளே வச்சுருக்க ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்கும் வந்து கூலிங் கிடைக்கும். டைரக்ட் கூலிங் அப்படின்றது என்னென்னா, எப்போயுமே ஹீட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இடத்துல வந்து கம்மியான இடத்துக்கு போகும். அப்போ என்னென்னா நம்ம ஃபுட்டில் வச்சுருக்க அந்த ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் வந்து கம்மியான இடம் இருக்கும்போது அந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாக நடக்கிற ஹீட் ட்ரான்ஸ்ஃபர், அது வந்து டைரக்ட் கூலிங் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா
டபுள் டோரில் வந்து என்னென்னா இந்த ப்ராசஸ் வந்து நமக்கு இதே எவாப்ரேட்டர் காயில் நமக்கு பேக் சைடில் இருக்கும். அது ஒரு ஃபேன் மூலயமா த்ரோ பண்ணி கூலிங் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ரீசரில் இருக்க ஐஸை வந்து கரைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஹீட்ரு இருக்கும், ஒரு டைமர் இருக்கும். அந்த டைமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ் கம்ப்ரஸரும் ஒரு 2 ஹவர்ஸோ இல்லை வந்து 1 ஹவரோ வந்து அந்த ஹீட்டரை வந்து ஆன் பண்ணி இந்த ஐஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கரைக்கும். ஓகேங்களா. இந்த ப்ராசஸ் வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து வர்றதில்ல. அதனால் வந்து நமக்கு டீஃப்ராஸ்ட் அப்படின்ற ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நமக்கு வந்து உள்ள கேஸ் சர்க்குலேஷன் ஆகுது இல்லைங்களா, அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து அதிகம். அதாவது கூலிங் நல்லா கிடைக்கும். ஐஸ் இல்லாமல் ஒன்லி அந்த கேஸோட சர்க்குலேஷன் கிடைக்கும்போது நமக்கு கூலிங் நல்லா கிடைக்கும். இப்போ ஃபுல்லாக ஐஸ் கட்டிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கூலிங் கம்மியாக தான் கிடைக்கும். என்ன ரீசன்னா, அந்த ஐஸ் கட்டியே வந்து அந்த கேஸோட இருக்க கூலிங்கை வந்து எடுத்துக்கும். அப்போ ஐஸ் கட்டியில் இருக்க கூலிங் தான் வந்து நமக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். இது புரியும்னு நினைக்கிறேன். ஒரு எம்டி ட்ரையாக இருக்க ஃப்ரீசர்லேருந்து கூலிங் அதிகமாக கிடைக்கும். அப்போ ஐஸ் கட்டி உள்ளே அதை அடைச்சிக்கிச்சுன்னா அந்த கேஸில் இருக்க கூலிங் ஃபுல்லாமே அந்த ஐஸ் கட்டிக்கு கிடைச்சி அதுக்கப்புறம் அந்த ஐஸ் கட்டியில் இருக்க கூலிங் தான் நமக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். அதனால் இந்த டீஃப்ராஸ்ட் வந்து நம்ம கம்பல்சரியாக பண்ணணும். ஐஸ் அதிகமாக கட்டிச்சு அப்படின்னா நமக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து லோ ஆகிடும். அது நமக்கு வந்து ஃபீல் தெரியாது. பட் ஆனால் நமக்கு அந்த கூலிங்கோட எஃபிஷியன்சி நமக்கு லாஸ் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ வந்து டீஃப்ராஸ்ட் வந்து நம்ம சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம் கம்பல்சரியாக அந்த ஐஸ் ஃபார்மேஷன் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டீஃப்ராஸ்ட் பட்டன், இந்த தெர்மோஸ்டாட்லேயே சென்டராக ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டீஃப்ராஸ்ட், அதாவது கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணோடனே அது ரிலீஸ் ஆகிட்டு நம்ம கம்ப்ரஸர் ஆன் ஆகிடும். நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் ஓகே தான். பட் இந்த ஐஸ் வந்து ஓவராக கட்டிச்சு அப்படின்னா கூலிங் வந்து கிடைக்காது. அதனால் மேனுவலாக நம்ம சிங்கிள் டோரில் டீஃப்ராஸ்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கண்டென்சர் பார்ட்டு. இது வந்து நமக்கு வெளியே இருக்கிறதுனால டஸ்ட்டு வந்து நிறையா ஃபார்மேஷன் ஆகும். அதே மாதிரி இது வந்து ப்ராப்பராக ஒரு பெயிண்ட் ப்ரெஷ்ஷோ இல்லை வந்து நார்மலாக க்ளீனிங் ப்ரெஷ்ஷோனா வச்சு நம்ம இந்த டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணோம். அப்போ தான் இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்ச் வந்து ப்ராப்பராக நடக்கும். நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அடிக்கு மேலே நம்ம வந்து வாலுக்கும் அந்த கண்டென்சருக்கும் வந்து கேப் இருக்கணும். என்ன ரீசன்னா, இதெல்லாம் வந்து நேச்சுரல் கூல்டு கண்டென்சர். நேச்சுரல் கூல்னால் நம்ம எப்படி அட்மாஸ்பியரில் என்ன ஹீட் இருக்கோ அதை வந்து அந்த ஏரோட டெம்பரேச்சர் வந்து பேஸ் பண்ணி தான் இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். அப்போ வந்து இது வந்து காற்றோட்டமே இல்லாத ஒரு இடத்துல டம்ப் பண்ணி வச்சோம் அப்படின்னா அப்போ வந்து ஹீட் எக்ஸ்சேஞ்ச் வந்து ப்ராப்பராக நடக்காது. அப்போ என்ன நடக்கும்னா, நமக்கு வந்து அந்த கேஸோட ப்ரெஷர் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்படி அதிகமாகவே இருந்தது அப்படி கூலிங் எஃபிஷியன்சி நமக்கு கிடைக்காது. அதேமாதிரி அந்த கம்ப்ரஸர் வந்து ஸ்ட்ரெயின் ஆகும், ஹீட் வந்து அதிகமாக இருக்கும், கரண்ட் வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லா ஏசியுமே, அது சென்ட்ரலைஸ்டாக இருந்தாலும் சரி, ஸ்ப்ளிட் ஏசியாக இருந்தாலும் சரி, கண்டென்சேஷன் நல்லா இருந்தால் தான் அதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஆம்ஸ் வந்து அது ரிலேட்டட் ஆம்ஸ் எவ்வளவோ அந்த ரேஞ்சுக்கு எடுக்கும். அப்படி ப்ராப்பர் கண்டென்சேஷன் இல்லை அப்படின்னாலே நமக்கு லோடும் அதிகமாக எடுக்கும், கம்ப்ரஸரும் ஸ்ட்ரெயின் ஆகும். நெக்ஸ்ட்டு நிறைய கடைகளில் சில வீடுகள்லாம் பார்த்தோன்னா இதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காற்றோட்டமே இல்லாத ஒரு கம்பேக்டான ஒரு ஏரியாவில் வச்சு இது பண்ணிவிடுவாங்க. பட் இதில் சில கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேமபிள் கேஸ், எரியக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ ஒரு லைட்டே நம்ம வந்து பேக்கெட்டில் வச்சுருக்கோம். பட் அது வந்து ஓப்பன் ஏரியாவில் அதில் இருக்க வேல்யூ வந்து ரொம்ப கம்மியான இது தான் கொடுத்துருக்கோம், வால்யூம். அப்போ அது வந்து வெளியே போச்சுன்னா நமக்கு தெரியாது. அதேமாதிரி ஃப்ரிட்ஜ் உள்ள வந்து பார்த்திங்கன்னா கிராம் கணக்கில் தான் வந்து கேஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நமக்கு இன்கேஸ் இது ஒரு கேஸ் லீக் நடக்குது அப்படின்னா அது ஒரு ஓப்பன் ஏரியாவில் இருந்ததுன்னா அது வந்து ஈஸியாக வந்து அந்த கேஸ் வந்து போயிடும். இதே வந்து ஒரு டம்பான ஏரியாவில் அந்த கேஸ் வெளியே போக முடியாத ஒரு இடத்துல லீக் ஆகுது, அந்த இடத்துல ஏதோ ஸ்பார்க் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஃபயர் ஆகும். அப்படி அந்த எரியக்கூடிய இந்த பிளாஸ்டிக்கோ என்ன மாதிரி மெட்டீரியல் இருக்கோ அது பக்கத்தில், அப்போ எல்லாமே எரியும். அதனால் வந்து கண்டிப்பாக நிறைய ஃப்ரிட்ஜ் எல்லாம் வெடிக்குது அது மாதிரி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான இந்த கண்டென்சேஷன் இருக்குது, ஓப்பன் ஏரியாவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இன்சிடெண்ட் நடக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மேனுவலில் கொடுப்பாங்க. பட் மேக்ஸிமம் யாரும் மேனுவல் பார்க்குறதில்ல. இந்த கண்டென்சர் வந்து இவ்வளோ கேப் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான இந்த டிஸ்டன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான கைட்லைன்ஸ் வந்து நிறைய அவேர்னஸ் இல்லை. பட் வந்து எல்லா கேஸுமே அப்படி கிடையாது, சில கேஸ் மட்டும்தான் அது மாதிரி இருக்கும். என்ன கேஸ் அதில் இருக்குது அப்படின்றத பின்னாடி வந்து அந்த நேம் பிளேட்லேயே இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜில் என்ன கேஸ் இருக்கிறத செக் பண்ணி கமெண்டில் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது ட்ரைன் ட்ரே. இந்த ட்ரைன் ட்ரே எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஃப்ரீசரில் வந்து டீஃப்ராஸ்ட் ஆகிற வாட்ரு இதில் கலெக்ட் ஆகும். ப்ளஸ் வந்து அந்த மில்க் ட்ரே வைக்கிறோம் இல்லைங்களா, அதில்
ஏதாச்சும் லீக் ஆச்சுனாலும் இந்த ட்ரேயில் தான் ட்ரெயின் ட்ரேயில் வந்து கலெக்ட் ஆகும். அது என்ன பர்பஸ்னால் கம்ப்ரஸரில் இருக்க ஹீட்டும் வந்து இந்த வாட்டர் மூலயமா கம்ப்ரஸர் கூல் பண்ணுற பர்பஸும் இதில் நடக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஃப்ரீசர் கீழே இருக்க மில்க் ட்ரேயில் பால் ஏதாச்சும் லீக் ஆகிடுச்சு அப்படின்னா இதில் வந்துடும். இந்த தண்ணியோடு அந்த பால் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நாள் வந்து பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம பேக் சைடு திருப்பிட்டு ஓவராக ஷேக் பண்ணாமல், ஏன்னா கீழே கம்ப்ரஸர் பார்ட்டு ரிலே எல்லாமே இருக்கிறதுனால அதில் தண்ணி படாமல் இருக்கணும். நல்லா ஸ்லோவாக திருப்பிட்டு நம்ம இந்த ட்ரேலேருந்து தண்ணியை வந்து நம்ம ட்ரே கைட்டு தள்ளனாலும் ஸ்பாஞ்சு மாதிரி, ஏன்னா ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்பாஞ்சு மாதிரி வச்சு புழிஞ்சு கூட எடுத்துக்கலாம். ப்ளக் பாயிண்ட் எடுத்துகிட்டு தான் பண்ணணும், ஏன்னா எலக்ட்ரிக்கல் வந்து சேஃப்டியை மெயின்டைன் பண்ணணும். ரிமூவ் பண்ண தெரிஞ்சாங்க, சின்ன லாக் தான் அது. ஜஸ்ட் அதை ப்ரெஸ் பண்ணி அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றாமல் ப்ராப்பராக எடுத்து நம்ம ட்ரைன் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டோர் கேஸ்கெட். இந்த டோர் கேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டோர் வந்து ப்ராப்பராக க்ளோஸ் ஆகிறதுக்காக மேக்னெட் இருக்கும் இதுக்குள்ளே. இந்த மேக்னெட் கேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவபிள் டைப் தான். இப்போ ரீசெண்டாக ஒரு 10 இயர்ஸாக வர மாடல் எல்லாமே வந்து ரிமூவபிள் கேஸ்கெட் தான் கொடுக்குறாங்க. இந்த கேஸ்கெட்டை வந்து தனியாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டூத் ப்ரஷோ இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு சோப் ஆயில் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த சைடெலாம் வந்து நிறையா டஸ்ட்டு வந்து நிறையா ஃபார்மேஷன் ஆகும். நமக்கு இந்த கேஸ்கெட் வந்து ப்ராப்பராக சீட் ஆகணும். அப்படி சீட் ஆகாமல் நமக்கு கேப் இருந்தது அப்படின்னா கூலிங் வந்து லாஸ் ஆகிறதுனால கம்ப்ரஸர் வந்து கண்டினியூஸாக ரன்னிங்கில் இருக்கும். அதனால் ஒன்ஸ் இது ஏதாவது க்ளீனிங் பர்பஸ்க்காகவோ இல்லை வந்து ஏதாச்சும் ரிமூவ் பண்ணும்போது மூவ் ஆகிடுச்சு அப்படின்னா அது ப்ராப்பராக வந்து நம்ம கீழே பார்த்திங்கன்னா கேப் இல்லாமல் சீட் ஆகிருக்கும். மேல் பக்கம் வந்து இப்போ ரிமூவ் பண்ணனால கேப் இருக்குது. அது ப்ராப்பராக நம்ம ப்ரெஸ் பண்ணாலே அது வந்து ப்ராப்பராக சீட் ஆகிடும். டோர் வந்து நமக்கு க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா எந்த ஒரு கேப்புமே இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து கூலிங் வந்து நமக்கு லாஸ் ஆகாமல் இருக்கும். அப்படி லாஸ் ஆச்சுன்னா கம்ப்ரஸர் கண்டினியூஸாக ஓடும்போது கம்ப்ரஸரும் வந்து ஸ்ட்ரெயின் ஆகும், நமக்கு கரண்ட் பில்லும் வந்து அதிகமாக வரும். மேக்ஸிமம் ஓவரால் ஃப்ரிட்ஜில் வந்து பேசிக்கான பார்ட்ஸு ப்ளஸ் வந்து மெயின்டெனன்ஸ் ரிலேட்டடாக வந்து சில விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.